வணக்கம் சார். வணக்கம். இன்றைக்கு டெல்லியில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதனுடைய விவரங்கள் என்ன சார்? எக்ஸாக்டாக டெல்லியில் கிடையாது. இன்றைக்கி நிலநடுக்கம் ரொம்ப முக்கியமான நிலநடுக்கமாக இருக்குது. என்னென்னா நேபாள், இந்தியாவில் அருணாச்சல பிரதேஷ், அதுக்கப்புறம் உத்தரகாண்ட், இந்த 3 இடங்கள்லையும் ஒரே நேரத்தில், அதாவது ஒரு ½ அன் ஹவர் 15 மினிட்ஸ் இடைவேளையில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. நேபாளில் தால்கோட் அப்படின்ற இடம், அது கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் நேபாளோடைய தலைநகரான காட்மாண்டுலேருந்து 700 கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்குது. அங்கே ஒரு நிலநடுக்கம் இல்லை, கிட்டத்தட்ட 1, 2, 3, 4 நிலநடுக்கங்கள். ஃபஸ்ட்டு நிலநடுக்கம் கிட்டத்தட்ட 2.25 4.6 ரெக்டர் ஸ்கேலில். செகண்ட் அது ஒரு 25 மினிட்ஸ் கழிச்சு இடைவெளியில் 6.2 மேக்னிடியூடு. அதுக்கு அடுத்தது அது அகெயின் ஒரு 25 மினிட்ஸ் கழிச்சு. தேர்டு 3.8. அதுக்கப்புறம் 3.1 ஒரு 13 மினிட்ஸ் இடைவெளியில் அகெயின். இதெல்லாம் நேபாளில் நடந்தது. ஒரு நிலநடுக்கம், இந்த நிலநடுக்கம் கிட்டத்தட்ட ஒரு 40 செகண்ட்ஸ் நீடிச்சதாக தகவல்கள் சொல்லுது. அதுக்கப்புறம் அகெயின் 2:25 PM நம்மளுடைய அருணாச்சல் பிரதேசத்தில் 5.2 மேக்னிடியூட் ரெக்டர் ஸ்கேலில் அது ஒரு நிலநடுக்கம். அதே மாதிரி உத்தரகாண்டில் 3.3 மேக்னிடியூடில் ஒரு நிலநடுக்கம். கிட்டத்தட்ட இது 30 டிஸ்ட்ரிக்டில் அதாவது யூபி 30 யூபியில் மட்டுமே கிட்டத்தட்ட 30 டிஸ்ட்ரிக்ட்லேயும், அதுக்கப்புறம் ஈவன் என்ன சொல்கிறது, டெல்லி, இப்போ பல இடங்களில் இது உணரப்பட்டிருக்குது. ஸோ ஆனால் இதோடைய பாதிப்பு பெரிய அளவில் இருக்காது அப்படின்றது தான் பலரும் கருதுகிறாங்க. பட் நேபாளில் கிட்டத்தட்ட 2015 கிட்டத்தட்ட 9000 பேர் உயிரிழந்தாங்க இதே மாதிரி ஒரு நிலநடுக்கத்தில். அப்போ 7.8 அதோட ரெக்டர் ஸ்கேல். அப்போ அந்த கண்டிப்பாக. ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது 7.6 கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி அதிகபட்சமான மேக்னிடியூட் 6.2 தான் வந்திருக்கு. ஸோ இது பெரிய அளவில் கண்டிப்பாக சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏதாவது அந்த எபிக் சென்டர்னு சொல்கிறாங்களே, இப்போ தால்கோட்ன்ற அந்த இடம் தான் எபிக் சென்டர், அதுதான் மையப்பு. அந்த இடங்களில் இப்போ பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். மேபி இன்று இரவோ இல்லை நாளைக்கு தான் ஃபுல் டீட்டெயில் இதை பற்றி நமக்கு தெரிய வரும். பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி உயிர் சேதங்கள் ஏதாவது இருக்கா இந்த நிலநடுக்கம்? சோஃபார் ஏன்னா இது எல்லாமே ரிமோட் பிளேசஸில் தான் நடந்திருக்குது. இப்போ உத்தரகாண்டில் நடந்தது பார்த்திங்கன்னா, அந்த தலைநகர்லேருந்து கிட்டத்தட்ட ஐ திங்க் அகெயின் 260 கிலோமீட்டர்ஸ்க்கு அந்த பக்கம் நடந்திருக்குது. அப்போ அங்கே ரிமோட் லொக்கேஷனில் நமக்கு தகவல் ஃபுல்லாக வந்திருக்காது இல்லையா? ஸோ கம்பேரிட்டிவ்லி இந்த நிலநடுக்கத்தை பார்க்கும்போது பெரிய அளவோட உயிர் சேதங்கள் இருந்திருக்காது அப்படின்றது தான் இனிஷியலான தகவல்கள் சொல்லுது. பொதுவாக நிலநடுக்கம் இந்த அளவுக்கு பதிவாகுது அப்படின்றத மட்டும் நமக்கு தெரிய வருது, செய்திகளில் படிக்கிறோம். நம்ம நிலநடுக்கம் எப்படி வருது? முதல்ல நிலநடுக்கம் எப்படி வருதுன்னா, நம்ம பூமிக்கு அடியில் இந்த நிலநடுக்கம் இப்போ நடந்தது கூட 5 டெப்த்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டருக்கு கீழே வரையும் நிலம் அடி. நம்ம பூமிக்கு கீழே டெப்த்தே 5 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இந்த மொத்த பூமியும் பல்வேறு டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு 5-6 பிளேட்ஸில் அந்த தகட்டில் தான் உட்காந்துருக்குது. நம்ம இந்தியா ஒரு தகட்டில் உட்காந்துருக்கோம், யூரோப் ஒரு தகட்டில் உட்காந்துருக்கோம், ஈஸ்ட் சென்ட்ரல் யூரோப் ஒரு தகட்டில் இருக்கும். இந்த தகடுகளில் ஏற்படுற அந்த நகர்வு இருக்குல்ல, அந்த நகர்வு தான் மேலே அதிர்வா நிலநடுக்கமாக ஏற்படுது. இதுதான் அறிவியல் பூர்வமான விளக்கு. இதே இந்த நகர்வுகள் இருக்குல்ல, இது கடலுக்குள்ளே நடந்ததுன்னா அங்கே அது சுனாமியாக உருவெடுக்குது. இதுதான் நம்மளுடைய சயின்ஸு. இப்போ ஒரு பொதுவாக இப்போ நேபாளத்தில் நடந்திருக்குது, அதனுடைய எதிரொலி தான் டெல்லியில் வருது, இல்லை இந்த மாதிரி தான் நிலநடுக்கம் பொதுவாக வருமா? ஆமாம். பெரும்பாலும் நேபாள், டெல்லி, குறிப்பாகவே இந்த நார்த் இந்தியா நிலநடுக்கம் அதிகம் வரக்கூடிய பகுதிகளில் ஐ திங்க் 3வது இடத்துல இருக்காங்க. ஜப்பான் நோன் ஃபார் நிலநடுக்கம் ரொம்ப அடிக்கடி அங்கே ஜப்பானில் நடக்கும். அதனால அந்த மக்களே அதுக்கு டியூன் ஆகிருப்பாங்க. சுனாமி அங்கே அடிக்கடி வரும். ஸோ அந்த ஊரோடைய நேச்சர் அப்படி. இப்போ அந்த வகையில் தமிழ்நாடு, சவுத் இந்தியாலாம் ரொம்ப சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஜப்பானில் அதிகப்படியாக நிலநடுக்கத்தை அதிகமாக பார்த்துருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அறிவியல் பூர்வமாகவோ இல்லை வேறு ஏதாவது அங்கே எதுவும் அங்கே பல டெக்டானிக் பிளேட்ஸ் ஒன்றா சேர்ற இடமா அது இருக்குது. அதனால் ஏதாவது ஒரு பிளேட் ஆடிச்சுன்னா வந்துடும். நிலநடுக்கத்தை பார்த்தோம். அதே மாதிரி சுனாமியோட இன்னும் கொஞ்சம் தெளிவான இல்லை, இதே இப்போ நிலப்பகுதியில் நிலநடுக்கம் வந்ததுன்னா இந்த பூமி அதிர்றது இல்லையா? அந்த பூமி அதிர்றதுனால மேலே உள்ள கட்டிடங்கள்லாம் அதிருது, ரைட்?
இதே மாதிரி இந்த அதிர்வுன்றது ரெண்டு இப்படியும் நகரலாம் இப்படியும் நகரலாம். ஓகே, இப்போ இதே மாதிரி இப்படியான ஒரு நகர் வந்து கடலுக்கு அடியில் இருந்ததுன்னா அது என்ன ஆகும், தண்ணியை தானே மேலே புஷ் பண்ணும். அது சுனாமியா? அந்த தண்ணியை மேலே புஷ் பண்ணும்போது அது ஒரு பெரிய ராட்சத அலையாக தொடர்ச்சியாக இப்போ 40 செகண்ட் இந்த நிலநடுக்கம் இப்போ நடந்துக்குன்னா 40 செகண்ட் இப்படி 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 ஆடி இருக்கும். இந்த 40 செகண்டோடைய அந்த ரெக்டர் ஸ்கேல் வந்து இப்போ கடந்த முறை 7.8 இதே 6.2 கடலில் நடந்ததுன்னா பெரிய பெரிய ராட்சத அலைகளை இப்போ 40 செகண்ட் இப்படி இப்படி ஆடினா என்ன ஆகும், ஒரு பெரிய ராட்சம் தண்ணிக்குள்ள இப்படி கை வச்சாலே வந்து கை வச்சாலே வந்து போற மாதிரி ஒரு அலை ஏற்படும்ல. அதே மாதிரி கடல்ல இப்படி இப்படி ஒரு 40 செகண்ட் நடந்துச்சுன்னா வந்து பெரிய பெரிய அலைகளா வந்து வெளியே வந்து பக்கத்துல இருந்தெல்லாம் அடிச்சுட்டு மறுபடியும் உள்ள இழுத்துட்டு போகும். இதுதான் வந்து சுனாமி. நிலநடுக்கத்தால 9,000 பேர் கிட்ட இறந்து நேபாள 2015. அதே மாதிரி சுனாமில அந்த மாதிரியான பதிவுகள் இருக்குதா? சுனாமி வந்து எப்படி வந்து நிலநடுக்கம் அவங்களுக்கு ரொம்ப காமனோ அதே மாதிரி நமது ஏரியாக்களுக்கெல்லாம் சுனாமி வருவதற்கான வாய்ப்புகள் அப்பப்போ இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து இந்த எர்த்குவேக் இந்த பக்கம் அந்த கடலோரத்தில் கடலில் வந்தாலே உடனே போய் செக் பண்ணுறது சுனாமி அலர்ட் தான். சோஃபார் நம்மளுக்கு ஒரு சுனாமியை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தகவல்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி சார், தேங்க்யூ.